ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், வணக்கங்கள் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 7 பார்க்க போறோம். ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. இன்னையிலேருந்து நம்ம பார்க்கறது பக்தி யோகம். பக்தி யோகம் தான் இருக்கிறதுலே மிக சிறந்தது அப்படின்றத பகவான் நேத்திக்கு அஷ்டாங்க யோகம் பார்த்தோம் இல்லைங்களா, சாப்டர் 6. அதுல முடிக்கிற ஸ்லோகத்துல 6.47 சொல்லியிருப்பாங்க. மத்கதேன் அனந்தராத்மா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்மளுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, a yogi who always thinks of me in devotion is the best அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யாரு பகவான முழு நேரமும் நினைச்சுக்கிட்டே டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்கதான் இருக்கிறதுலே சிறந்தவங்க அப்படின்றது பகவான் சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த விஷயத்த நம்ம எப்படி செய்யறது, ஹவு டு டூ சோ, எப்படி நம்ம பகவானை மனசுல எப்பயுமே நினைச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா, அவங்கள பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை பத்தி நம்மளால முழுமையா நினைவுல கொண்டு வர முடியும். அப்புறம் அவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்ய முடியும் இல்லைங்களா. ஏன்னா நம்ம ஏற்கனவே நான் சொன்னதுதான், ஒருத்தவங்களை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கும் போதுதான் அவங்கள பத்தி நல்ல பரிச்சயமாகும். அப்ப அவங்களோட நம்மளோட ரிலேஷன்ஷிப்பும் நல்ல ஒரு பாண்டிங்ல இருக்கும். அப்போ பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்ப பகவான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 7th சாப்டர்ல 12th வரைக்கும் அவங்களோட நிறைய ஆப்புலன்சஸ் பகவான் நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதுவும் அவங்களே சொல்லுவாங்க. அதுதான் இங்க நம்மளுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அனுகிரகமே. எப்பயுமே நம்ம யாருக்கிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்னா, சிறந்த அத்தாரிட்டி கிட்ட இருந்து தான் கேட்கணும். பகவத்கீதைன்றது பகவானே சொல்ற விஷயங்கள். அதை நம்ம கேட்கும் போது அது கண்டிப்பா என்னது, நம்மள மிஸ்கைட் பண்ணாது. அப்போ சிறந்த அத்தாரிட்டி கிட்ட இருந்து கேட்கணும். அதுவும் நம்ம எப்பயுமே நம்மளோட கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா, கேட்டுதான் நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம நம்மளோட நாலேஜ் நம்மளோட ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் ஆகும். அதனால கேட்கறது, ஹியரிங். 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர்றது ஹியரிங் தான். அதுதான் ஃபர்ஸ்ட் பேஸா நம்ம பார்ப்போம் சரிங்களா. முதல் டைப் ஹியரிங் தான் நம்ம கேட்போம். தச்சுணும், அதுதான் பகவான் இந்த அத்தியாயத்துல அர்ஜுனருக்கு சொல்லுவாங்க. அதேதான் நமக்கும். அப்போ அது யாருக்கிட்ட இருந்து கேட்கணும், கேட்கறதுனால மிக சிறந்த நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு ஃபர்ஸ்ட் நல்ல அத்தாரிட்டி கிட்ட இருந்து கேட்கணும். அதாவது பரம்பரை, போனஃபைடு பரம்பரால இருந்து கேட்கணும். பகவான் கிட்ட இருந்து கேட்கணும். பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்கணும். அந்த மாதிரி கேட்கும் போது பகவான் நம்மளுக்கு ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அதனால நம்மளுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இம்பியூரிட்டிஸ், நம்மளோட இம்பியூரிட்டிஸ் என்னன்னா இந்த மாயை முக்குணங்கள்னால ஏற்படுற இல்யூஷன், அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்தது கொஞ்சம் கொஞ்சமா விலகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பியூரிபிகேஷன் ஏற்படும். நம்ம இது நாள் வரைக்கும் பல ஜென்மங்கள் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அந்த ஜென்மங்கள்ல செஞ்ச எத்தனையோ பாவங்கள் இருக்கும், அதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு முழுக்க முழுக்க பகவானை பத்தின உன்னதமான விஷயங்கள் தெரிய வரும். அதுக்கப்புறம் நம்ம பக்தியில நல்ல சிறந்து விளங்குவோம். அப்போ கேட்கறதுனால இவ்வளவு நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படுது. இதுதான் பேஸ். அப்போ நம்ம இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத்தியாயம் 7, அதுல ஞான விஞ்ஞான யோகம் பார்க்க போறோம். முழுமையான அறிவு அது என்ன அப்படின்றத நம்ம போக போக பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரேயர்ஸ். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபாத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச श्री रूपं साग्रजातं सह गणरघुनादान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण बादानं सह गणललिता श्री विशाखान् विदां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रकारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देश
दारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம நேத்திக்கு என்ன பார்த்தோம் அத்தியாயம் 6 சுருக்கத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகா பத்தி நேத்தி நம்ம நிறைய பார்த்தோம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் அதை பத்தி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்ன, 8 நிலைகள் அதை பத்தி பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். மனம்தான் இருக்கிறதுல ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. நம்மள நம்ம பேச்சு கேட்கவே கேட்காது. அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும்னா அதை நம்ம பகவான் மேலே நிலை நிறுத்தும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அது என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியான பாதையில் அது போயிட்டு இருக்கும். ஸ்பிரிச்சுவல் நல்லபடியா நம்மளுக்கு ப்ராக்ரஸ் ஏற்படும். அதுவும் இல்லாம இந்த மெட்டீரியல் பாண்டேஜ் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் நம்மளுக்கு கொடுக்காது. ஏன்னா மனம் தான் நம்மள என்ன பண்ணும், நம்மளுக்கு ஏதாவது துக்கம்னா மனம் தான் வருத்தப்படுது இல்லைங்களா. அப்ப அந்த மெட்டீரியல் பாண்டேஜ் நம்மளுக்கு குறைய குறைய நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு வாழ்க்கையில இருக்காது. அதோட தாற்பயத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த பகவத்கீதை முழுக்கவும். அதுக்கப்புறம் தோல்வியுற்ற யோகிகளின் இலக்கு, இந்த அஷ்டாங்க யோகால ஃபால் டவுன் ஆனவங்க என்ன ஆவாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். பக்தி யோகம் தான் இருக்கல மிக சிறந்த யோகம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 7 பார்க்க போறோம். இதுல இருந்து நம்ம 12 வரைக்கும் பக்தி யோகம் அதுதான் நம்ம பிரதானமா பார்க்க போறோம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை அப்படின்றத நம்ம பார்ப்போம். கஷ்டின் மாம் வேதி தத்வதஹ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவானை பத்தின விஷயங்கள் பார்ப்போம். அவங்களோட ஆற்றல் என்பது எனர்ஜிஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். அது 7.4 to 7.12 வரைக்கும் பிரகிருதி மித்திமே பராம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், அதாவது யார் யாரெல்லாம் பகவான் கிட்ட சரணடைவாங்க, யார் யாரெல்லாம் பகவான் கிட்ட சரணடைய மாட்டாங்க அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். அது 7.13 to 7.19 வரைக்கும் மாம் ஏவையே பிரபத்யந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக தேவ மற்றும் தேவி வழிபாடு அதோட ரிசல்ட் என்ன அப்படின்றது 7.20 to 7.25 வரைக்கும் நம்ம பார்ப்போம். மைவ விஹிதா ஹி தான் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.1 ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சப்தமோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாசக்தமனா பார்த்த யோகம் யுஞ்சன்மதாஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாம் யதாக்யாசசி தத் ஷ்ருணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பற்றுதல் கொண்ட மனது, நம்மளோட மனம் எப்பயும் பகவான் மேல நிலை நிறுத்தி இருக்கணும். நேற்றுக்கு நம்ம அஷ்டாங்க யோகா பார்த்தோம் இல்லைங்களா. அதுல என்ன ஸ்டேஜஸ் பார்த்தோம், யமா நியமா அப்படின்னு 8 ஸ்டேஜஸ் பார்த்தோம் இல்லைங்களா. அதுல கடைசியில என்ன ஆகுது, சமாதி நிலை அடையிறாங்க. அப்ப அதுல முழுக்க முழுக்க மனம் பகவான் மேல லயித்து இருக்கிறது தான் அதோட உன்னதமான நிலையை நம்ம பாக்குறோம். அப்போ என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. 7.2 மாதாஜி. ஞானம் தேகம் சவிஜ்ஞானம் இதம் வக்ஷ்யாம்ய சேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோன்யத் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது மெட்டீரியல் விஷயத்துல, அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல், இந்த 2 விஷயத்தையும் பத்தி முழுமையா நான் உனக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் உனக்கு எதுவும் தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு விஷயம் இருக்காது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். 7.3 மாதாஜி. மனுஷ்யாணாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் தத்ததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின் மாம் வேத்தி தத்வதः. ஹரே கிருஷ்ணா.
ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்கள் கூட யாரேனும் ஒருவனை என்னை உண்மையாக அறிகின்றான் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. அதான் நிறைய பேர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ண விருப்பப்படுவாங்க. அதுல வந்து யாராவது ஒரு சிலர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா பெர்ஃபெக்ஷனுக்கு வருவாங்க, பக்குவம் அடைவாங்க டிவோஷனல் சர்வீஸ்ல. அதுலயும் பக்குவம் அடைந்தவர்களையும் யாராவது ஒருவர் தான் வந்து உண்மையாக பகவானை அறியறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து இங்க பாக்குறோம். உண்மையா பகவானை தெரிஞ்சுக்கிறதுனா என்ன அர்த்தம்னா பகவான் ரியலைசேஷன். அந்த 3 டைப் ஆஃப் ரியலைசேஷன் பார்த்தோம் இல்லைங்களா? அதுல பகவான் ரியலைசேஷன், பகவானை பத்தின முழுமையான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அது வந்து யாராவது ஒருத்தவங்க தான் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா அனாலஜி வந்து இந்த மேரத்தான் ரேஸ் தான் நம்ம பாக்குறோம். இல்ல நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஆனா போக போக நிறைய பேரால அதுல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஆனா கடைசியில ஒரு சிலவங்க அந்த போட்டியில ஜெயிக்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் பக்தி தொண்டிலையும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்வால்வ் ஆகும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா நிறைய பேர் அதுல வந்து விட்டுடுவாங்க, கிவ் அப் பண்ணிடுவாங்க. ஆனால் அதுல பக்குவம் அடைகிறவங்களும் இருக்காங்க. அந்த பக்குவம் அடைஞ்சவங்கள ஒரு சிலர் தான் என்ன பண்றாங்க, பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எப்படி நம்ம பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்கணும். நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களும், இயற்கையான விஷயங்கள், பௌதிக சம்பந்தமான விஷயம் இல்லாம ஆன்மீகமான விஷயங்கள், நிறைய விஷயங்களை பத்தி நம்ம நிறைய கேட்கணும். யாருக்கிட்ட கேட்கணும்? குரு கிட்ட கேட்கணும். குரு கிட்ட கேட்க கேட்க பானஃபைடு குரு என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கு பக்தி எப்படி பண்றது, பகவானை முழுமையா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு சில வழிமுறைகளை சொல்லி நம்மளுக்கு விளக்கமா சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? அதை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணோம்னாலே நம்மளால முழுமையா பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அப்ப அதுதான் வந்து நம்மளுக்கான ஒரே ஒரு வே, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது. அப்போ அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம நிறைய பிறவிகள் எடுக்கிறோம் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு தடவை நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி அமையும், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஒரு சுற்றுப்புற சூழ்நிலை நம்ம இருப்போம், ஒரு அந்த பிறவிக்கு ஏத்த மாதிரியும் இருக்கும் இல்லைங்களா? மனித பிறவியே தான் கிடையாது. அப்ப எல்லா சமயத்திலும் நம்ம என்ன பண்ணோம்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் தான். அந்தந்த ஃபேமிலிக்கு நம்ம ரொம்ப டெடிகேட்டடா இருப்போம். அப்பப்போ நம்ம வந்து ரொம்பவே என்னது நம்ம அந்தந்த பிறவில சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு நம்ம முழுமையா நம்மளை வந்து ஈடுபடுத்திருப்போம். ஆனா மனித பிறவின்றது அவ்வளோ லேஸ்ல கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், அதை பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு குருவை வந்து நம்ம சரணம் அடைஞ்சு அவங்க வழியா நம்ம டிவோஷனல் சர்வீஸை பண்ணி இது நாள் வரைக்கும் செஞ்சோம் இல்லைங்களா? ஏன்னா மனித பிறவி கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய பிறவிகள் எடுத்திருப்போம். அப்போ இது வரைக்கும் செஞ்சு அதுல எதுவுமே நம்ம நிரந்தரமா அமையவே இல்லை. அப்போ எது நிரந்தரமான விஷயமோ அதை நோக்கி நம்ம பயணம் பண்றதுதான் இருக்கலே உசித்தமான விஷயம். அதுதான் ஸ்பிரிச்சுவல் மட்டும்தான் எட்டர்னலான விஷயங்கள். மெட்டீரியல் விஷயங்கள் எல்லாமே என்னது நம்ம கிட்ட நிரந்தரமா இருக்க போறது இல்லை. ஆனா அதுக்காக அதெல்லாம் விட்டுடணுமானா பகவத்கீதையில பகவான் எந்த இடத்துலயுமே வந்து எல்லாத்தையும் விட்டுடணும், எனக்கு வந்து பக்தியை மட்டும் செய்யணும் அப்படின்றத சொல்லவே இல்லை. நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செஞ்சுக்கிட்டே நம்ம வந்து என்ன பண்ணணும், ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும். இதான் ஒரு இடத்துலயும். ஏன்னா அர்ஜுனர் வந்து 3 இடத்துல கேட்கிறாங்க, 3 சாப்டர்ல ரினவுன்ஸ் பண்ணணுமா இல்ல நான் செயல் பண்ணணுமா அப்படின்றத வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. 3 தடவையும் பகவான் என்ன சொல்றாங்க, பிரிஸ்கிரைப் டியூட்டி செஞ்சுக்கிட்டே டிவோஷனல் சர்வீஸை பண்ணணும், அதுதான் சிறந்தது அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை நல்லபடியா வாழ்ந்துட்டு பகவான் கொடுத்த சொந்தங்களையும் பகவான் கொடுத்த உறவுகளையும் நம்ம வந்து நல்லபடியா நம்ம பார்த்துக்கிட்டு அதே சமயத்துல நம்ம என்ன பண்ணணும், ஒரு குருவை நம்ம சரணம் அடைஞ்சு அவங்க சொன்ன வழிகாட்டுதன் பேர்ல பக்தியை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் எப்படி ஆயிடும், பெர்ஃபெக்ட் ஆயிடும். அப்ப நம்ம வாழ்க்கை பெர்ஃபெக்ட் ஆகுதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியும். ஸ்பிரிச்சுவலா பகவானை பத்தின முழுமையான ரிலேஷன்ஸ்ல நம்மளுக்கு பகவானோட நம்மளுக்கு என்ன ஒரு பந்தம் ஏற்படும். அந்த உண்மையான அந்த நித்தியமான பந்தம் உச்ச கட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கோபா கோபிஸ் எல்லாம் பகவான் கிட்ட எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு பந்தம் நமக்கும் ஏற்படணும். பிரேம பக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அது வந்து நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்ம இதுல தடுமாறி எப்படியாவது நம்ம என்ன பண்ணிடணும், டிவோட்டிஸோட அசோசியேஷன்ஸோட குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட நம்ம என்ன பண்ணிடணும், அந்த நிலையை நம்ம அடையணும். அதுதான் இருக்கலே முழுமையா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்கும். மதஜி 7.4 பூமிராபோ நலோ வாயு கம் மனோ புத்திரேவச அஹங்கார இதியம் மே பின்னா பிரகிருதிரஷ்டதா. ஹரே கிருஷ்ணா.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. எந்த இடத்துலயுமே நம்மளுக்கு வந்து என்ன ஏற்படக்கூடாதுன்னா தொய்வு ஏற்படக்கூடாது. அந்த ஏதாவது ஒரு இடத்துல அப்படி தொய்வு ஸ்பிரிச்சுவல் ஏற்பட்டுச்சுன்னா உடனே நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை டிவோட்டிஸோட கொஞ்ச நேரம் நம்ம அசோசியேட் பண்ணோம்னா கண்டிப்பா அவங்க நம்மள என்ன பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரியே உண்டு. ஒரு சில சமயம் அர்ஜுனரும் பீமரும் பாண்டவர்கள் இல்லைங்களா, அவங்க வந்து என்ன பண்ணாங்களா, ஒரு சில சமயம் அர்ஜுனர் வந்து தோய்வடைவாங்களாம். அப்ப பீமன் வந்து என்ன பண்ணுவாங்களோ அவங்களுக்கு வந்து நிறைய உன்னதமான விஷயங்களை சொல்லி அவங்களை வந்து கொண்டு வருவாங்களா. அதே மாதிரி பீமன் தோய்வடையும் போது அர்ஜுனர் வந்து அவங்களை வந்து உன்னதமான விஷயத்த சொல்லி சொல்லி ஸ்பிரிச்சுவல்ல கொண்டு வருவாங்களாம். அவங்களுக்கு ஏற்படாது, ஏற்படுற சமயங்கள் எல்லாம். அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணக்கூடாதுன்னா எந்த இடத்துலயுமே நம்ம வந்து தோய்வடையவே கூடாது. ஸ்பிரிச்சுவல்ல மட்டும் நம்ம வந்து எப்படி இருக்கணும், எப்பயுமே டிட்டர்மினண்டா இருக்கணும். அப்படி தோய்வடைஞ்சுன்னா நம்ம கண்டிப்பா யாரோட இதுல வந்து நம்ம வந்து ஷெல்டர்ல வரணும். அசோசியேட்ஸ் டிவோட்டிஸோட அசோசியேஷன் நம்ம வந்தோம்னா அவங்க நம்மள என்ன பண்ணுவாங்க, அவசியம் நம்மள கரெக்டா ப்ராக்ரஸ் பண்ண வைப்பாங்க, பாதுகாப்போட நம்மள கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் தான் இந்த சேர்ந்தது எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். பகவானுக்கு வந்து 3 எனர்ஜிஸ் இருக்கு. நம்ம இதுல என்ன பார்க்க போறோம் இந்த சாப்டர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின உண்மையான நாலேஜ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவானை பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்போ பகவானுக்கு 3 எனர்ஜிஸ் இருக்கு. என்னென்ன எனர்ஜிஸ்ன்னு பார்த்தோம்னா இன்டர்னல் எனர்ஜி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். அதை எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான் இந்த மெட்டீரியல் எனர்ஜி, இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ள எனர்ஜி. அதுக்கப்புறம் மார்ஜினல் எனர்ஜி, அதுதான் நம்ம லிவிங் என்டிட்டி. ஓகேங்களா. அப்ப 3 எனர்ஜிஸ் இருக்கு பகவானுக்கு. ஒன்னு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, இன்னொன்னு வந்து மெட்டீரியல் எனர்ஜி, இன்னொன்னு மார்ஜினல் எனர்ஜி. மார்ஜினல் எனர்ஜின்றதுதான் நம்ம. மெட்டீரியல் எனர்ஜின்றதுதான் இந்த 8 விஷயங்களும். என்னென்ன விஷயங்கள்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்தது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது வந்து பஞ்சபூதங்கள் இல்லைங்களா. அதுதான் நம்மளோட இந்த கிராஸ் பாடி, நம்மளோட இந்த பிசிக்கல் பாடி. அதே வந்து மனம், புத்தி, அகங்காரம்ன்றது நம்மளோட இந்த ஷட்டில் பாடி. இதுதான் வந்து என்னது, நம்மளோட ஆசைகளையும் கர்மத்தையும் எப்பயுமே வந்து சேர்த்து வச்சுக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட மனம், புத்தி, அகங்காரம் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம். அகங்காரம்ன்றது ஃபால்ஸ் ஈகோ, நான் தான் அப்படின்றத கொண்டு வரும். எல்லாத்துலயும் நான் தான் இதை செஞ்சேன், என்னோடது அப்படின்றத கொண்டு வருது இல்லைங்களா, அது அகங்காரம். புத்தின்றது இன்டெலிஜென்ஸ், மனம்ன்றது நம்மளோட மனது. அது வந்து எப்பயுமே பகவான் மேல நிலைநிறுத்தி வச்சுக்கணும். அப்ப இந்த எல்லாத்தையும் சேர்ந்ததுதான் என்னதுன்னா இந்த மெட்டீரியல் எனர்ஜி அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மத்தது 7.5 अपरेयमितस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो य एदं धार्यते जगत्. हरे कृष्ण. பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட சக்தியினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். ஜீவாத்மாக்கள் லிவிங் என்டிட்டி. ஃபர்ஸ்ட் சொன்னது மெட்டீரியல் எனர்ஜி, இப்ப சொல்றது ஜீவாத்மா லிவிங் மார்ஜினல் எனர்ஜி. பகவான் வந்து சொல்றாங்க ஏன் ஜீவாத்மா வந்து மார்ஜினல் எனர்ஜி அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து உயர்ந்த எனர்ஜி தான், அதாவது என்னன்னா உயர்ந்த சக்தி தான். ஆனா இதுல என்ன ஒண்ணுன்னா நம்மளோட சோல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஸ்பிரிட் சோல், அது வந்து எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் அது. ஆனா நம்ம யாரோட சம்பந்தப்பட்டிருக்கோம், குணங்களோட நம்ம சம்பந்தப்பட்டிருக்கோம். அதாவது இந்த கிராஸ் பாடியோடையும் ஷட்டில் பாடியோடையும் நம்ம சம்பந்தப்பட்டிருக்கோம். அப்போ நமக்கு என்ன ஆயிடுது, அது நம்மளுக்கு ஒரு மாயையை நம்மளுக்கு கொண்டு வந்துடுது. அதனால அது என்ன ஆயிடுது, இங்க மெட்டீரியல் பாண்டேஜ்ல அது இருக்கு. அதான் இங்க நம்ம பாக்குறோம், இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக, தன்னோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்ம ஸ்பிரிட் சோல், ஆனா வந்து நம்ம இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்னால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கட்டுண்டு இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அந்த கட்டுண்டு இருக்கிறதான காரணத்தினாலதான் நம்மளுக்கு என்ன கிடைக்குது, சுகம் துக்கம், அந்த டூயாலிட்டிஸ் நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப நம்ம அதுல இருந்து நம்ம வந்து விலகி இருந்தோம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்பிரிட் சோலா நம்ம இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம பகவான் லோகத்துல நம்ம இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் நம்மளுக்கு கிடைக்கும். மத்தது 7.6 and 7.7 एतद्योनीनि भूतानि सर्वाणीत्युपधारय अहं कृष्णस्य जगत प्रभव प्रलयस्तथा मत्तः परतरं नान्यत् किञ्चिदस्ति धनञ्जय मयि सर्वमिदं प्रोतं सूत्रे मणिगणा इव.
ஹரே கிருஷ்ணா. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. மெட்டீரியல் வேர்ல்டுல எல்லாமே எது பார்த்தாலும் ஒண்ணு மார்ஜினல் எனர்ஜி, இன்னொன்னு இது மெட்டீரியல் எனர்ஜி. இது ரெண்டுத்தையும் சேர்ந்ததாதான் இருக்கும். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. இது மெட்டீரியல் எனர்ஜியா இருந்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியா இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, ஆதியும் அந்தமும் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பகவானே அப்படின்ற அந்த பகவான் வந்து இங்க சொல்றாங்க. நானே அப்படின்றத சொல்றாங்க. ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. பகவானே சொல்ற பகவத்கீதை, சரிங்களா? அதுல வந்து பகவான் அவங்களோட ஆப்பலன்சஸ் நம்மளுக்கு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது 7.7ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. அப்சல்யூட் ட்ரூத். பகவான் தான் என்னது உயர்ந்தவங்க. அதுக்கப்புறம் நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். அதாவது நூல்ல என்னது முத்துக்கள்லாம் கோர்த்து மாலையா இருக்கு. அந்த அழகா அந்த மாலை இருக்கு. ஆனா நம்ம பார்க்கும்போது அந்த முத்துக்கள்லாம் அழகா அலங்கார இது அணிவகுத்து இருக்கு. ஆனா அதுக்கு உள்ளார அதெல்லாம் அப்படி கோர்த்து கரெக்டா வச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது உள்ள நூல் தான், இல்லைங்களா? அதே மாதிரி பகவானோட எனர்ஜிஸ் தான் என்ன பண்ணுது, இந்த அண்ட சராசரம் ஃபுல்லா கனெக்ட் பண்ணி கரெக்டா வந்து அது இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே அதோட வேலையை வந்து கரெக்டா செஞ்சுட்டு இருக்கு பாருங்க. சூரியனா இருக்கட்டும், காத்தா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்ணுது அதோட இயற்கையான இதுல அது வந்து அதோட பாத்துல போயிட்டு இருக்கு, இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் யாரு மெயின்டைன் பண்றாங்க, யாரு கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அது பகவான் தான். பகவானோட எனர்ஜிஸால் தான் அது எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கான அனாலஜி தான் இது. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளது அப்படின்றத இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வெளியில இருந்து பாக்கிறதுக்கு அந்த முத்து மணிகள் மட்டும்தான் தெரியும். ஆனா அத வந்து அந்த மாதிரி கோத்து இருக்கிறது எது, அந்த நூல் தான் அதுக்கு ஆதாரம், இல்லைங்களா? அதே மாதிரி இந்த உலகத்துல எல்லாமே மெட்டீரியலா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவலா இருக்கட்டும், எல்லாத்தையும் யார் வந்து கண்ட்ரோல் பண்ணி மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் தான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். மத்தது 7.8. ரசோஹமப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூர்யயோः பிரணவ சர்வ வேதேஷு சப்த கே பௌருஷம் ருஷு. குந்தின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரனின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியும் ஓம், அதாவது பிரணவ ஒளின்றது ஓம் இருக்கு, இல்லைங்களா? அது ஓமாகவும் இருக்கின்றேன் அப்படின்றது இங்க சொல்றாங்க. ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரின் திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றது இங்க வந்து பகவான் வந்து சொல்றாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீரின் சுவை, நம்ம வந்து தண்ணீர் குடிக்கும் போது அதுல சுவை இருக்கு, இல்லைங்களா? தாகத்துல நம்ம தண்ணி குடிக்கும் போது எப்படி இருக்கும், நம்மளுக்கு ரொம்பவே ஆறுதலா இருக்கும், இல்லைங்களா? அப்ப அந்த நீரின் சுவை, அதுக்கப்புறம் சூரியனில் உள்ள ஒளியும் சந்திரனில் உள்ள ஒளியும் நானே அப்படின்றது வந்து பகவான் சொல்றாங்க. அப்ப நம்ம பார்க்கிற பொருள் எதுவா இருந்தாலும் அது பகவானா நம்மளுக்கு தெரியும். அப்போ இதனால என்ன ஆகும், எதுக்கு பகவான் இதெல்லாம் நமக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன சொல்லியிருக்காங்க, மனதை முழுவதும் எண்ணில் லயித்து டிவோஷனல் சர்வீஸ், பக்தி தொண்டு செய்யறதுதான் இருக்கலே சிறந்தது அப்படின்றத பகவான் சொன்னாங்க, இல்லைங்களா? போன 6th சாப்டர்ல. அப்போ நம்மளுக்கு பாக்குறதெல்லாம் பகவானா தெரியணும். அப்போ எல்லாத்துலயும் பகவான் எப்படி இருக்காங்கன்றத நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் உணரணும், இல்லைங்களா? அப்போ தண்ணீர் அருந்தும் போதும் அதில் உள்ள சுவை நம்மளோட தாகத்தை தணிக்குது, இல்லைங்களா? அது வந்து யாரு, பகவான். அதுக்கப்புறம் சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும்போது அதில் உள்ள ஒளி யாருனால வருது, அது வந்து பகவான் மூலியமா நம்மளுக்கு கிடைக்குது. ஓம் அப்படின்ற பிரணவத்தோட ஒளி கேட்கும்போது அதுவும் பகவானா நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ ஒண்ணுலயும் பகவான் எப்படி இருக்கேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல சொல்லும் போது அந்தந்த விஷயங்களை நம்மளுக்கு பார்க்கும் போதெல்லாம் என்ன ஆகும், பகவானை நம்ம பார்க்கிற மாதிரியே, பகவானோட நம்ம அசோசியேட் ஆகிற மாதிரியே நம்மளுக்கு உணர முடியும். அதனாலதான் பகவான் இந்த ஆப்புலன்சஸ் எல்லாத்தையும் வந்து நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆகாயத்தின் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே. அதனாலதான் நம்ம திறமை என்னைக்கும் நம்ம வந்து வீணடிக்கவே கூடாது. அது வந்து செஞ்சோன்னா பகவானை இர்ரெஸ்பெக்ட் பண்றதா அர்த்தமாகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட திறமையை வெளியில கொண்டு வரணும். அதுதான் மனிதரில் உள்ள திறமையாகவும் இருப்பது நானே அப்படின்றது இங்க வந்து பாக்குறோம். பாத்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா, நல்லாவே என்னது ஸ்பிரிச்சுவலா யாரெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே மெட்டீரியலாவும் வந்து நல்லா போக்கஸ்டா இருப்பாங்க. அவங்களால கண்டிப்பா எதையுமே அச்சீவ் பண்ண முடியும். அதுதான் தாத்பரியம். ஆனா எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்மளுக்கு வேணாம், மெட்டீரியல் நம்ம வந்து நல்லா ஜெயிக்கலாம், நம்ம லைஃப்ல நல்லா அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா யாரு ஒருத்தவங்க, இதுதான் ரகசியமே, யார் ஒருத்தவங்க ஸ்பிரிச்சுவலா வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்களால மெட்டீரியல் விஷயத்துல கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும். எந்த இடத்துலயுமே அவங்களால தோய்வடையவே முடியாது அப்படின்றதுதான் உண்மையான ஒரு விஷயம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்க என்னென்னத்துல பகவான் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். தண்ணீர்ல வந்து சுவையா இருக்காங்க, சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்காங்க, வேத மந்திரங்கள்ல ஓம் அப்படின்ற பிரணவமா இருக்காங்க, ஈதர் அதாவது ஆகாயத்துல ஒளி, அதுக்கப்புறம் மனிதனில் திறமை, பூமியின் மனம் அதாவது நறுமணம், பூமி வாசனைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் மண் வாசனை. அப்புறம் தீயில வந்து வெப்பம், நெருப்பு இருக்குன்னா அதுல உள்ள வெப்பம், அதுக்கப்புறம் உயிரினங்கள்ல வாழ்க்கை, அதுக்கப்புறம் சன்னியாசிகள் கிட்ட உள்ள தவம், அனைத்து இருப்புக்களும் அசல் விதை, புத்திசாலி நுண்ணறிவு, யார் ஒருத்தவங்க புத்திசாலியா இருக்காங்களோ அவங்களோட நுண்ணறிவு வந்து பகவானா இருக்காங்க, சக்தி வாய்ந்த மனிதர்களின் வலிமை, அதுக்கப்புறம் வலுவான அதாவது ஆர்வம் இல்லாது ஆனா வலுவானது, அதுலயும் என்னது வலிமையா வந்து பகவான் இருக்காங்க. அதுக்கப்புறம் செக்ஸ் வாழ்க்கை, அதுலயும் பாத்தீங்கன்னா மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல, அதாவது சம்ஸ்காரம்னு சொல்லுவாங்க, அதுல இதுக்கும் வந்து ஒரு விஷயங்கள் இருக்கு, அதன்படிக்கு இருக்கும்போது அதுவும் வந்து பகவானோட ஸ்பிரிச்சுவலான சம்பந்தப்பட்டது, அதாவது அது வந்து என்னது ஸ்பிரிச்சுவல்குள்ளார் உள்ளது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மாதாஜி 7.12 and 13. ये चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् विद्धि न त्वहं तेषु ते मयि त्रिभिर्गुणमयैर्भावै येभिः सर्वमिदं जगत् मोहितं नाभिजानाति மாமேபிய பரமவ்யயம். சத்வம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. இல்லைன்னு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பகவான் சொன்னதுனால, முக்குணங்கள் வந்து நம்ம தான் வந்து முக்குணங்களுக்கு கட்டுப்பட்டவங்க, கண்டிஷன்டு சொல். ஆனா பகவான் எப்படி, பகவான் வந்து அந்த முக்குணங்களை கண்ட்ரோல் பண்றவங்க அப்படின்றத இங்க நம்ம வந்து பாக்குறோம். நான் ஜட இயற்கை குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை என்னுள் அடக்கம் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. இதைதான் இந்த ஸ்லோகத்திலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. நம்மளால ஏன் வந்து ஸ்பிரிச்சுவலா நம்மளால வந்து நல்ல ப்ராக்ரஸ் ஆக முடியல அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த குணங்கள், அதாவது சத்துவ ரஜஸ் தமஸ் இந்த முக்குணங்களோட மாயை இருக்கோ, இம்பியூரிட்டிஸ் இருக்கோ, அந்த அளவுக்கு நம்மளுக்கு என்ன கிடைக்காது, ஸ்பிரிச்சுவலா நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியாது. யார் ஒருத்தவங்க சத்துவ குணத்துல இருக்காங்களோ அவங்கதான் தேவ வழிபாடையும் வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும், சுத்த சத்துவ குணத்துக்கு வருவாங்க. அப்பதான் பகவானோட டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மளால ஈடுபட முடியும். யாரெல்லாம் ரஜஸ் தமஸ் குணத்துல இருக்காங்களோ அவங்களால என்ன பண்ண முடியாது, நம்பிக்கை வந்து சீக்கிரமா வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ எதனால நம்மளால பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, இந்த 3 குணங்கள்ல நம்ம வந்து கட்டுண்டு இருப்பதுனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியல, குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது அப்படின்றது இங்க வந்து பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றாங்க. இப்ப நம்ம பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறோம், இந்த குணங்கள் என்னன்னு தெரிய வருது. அதையும் ரஜஸ் தமஸ் குணங்களை நம்ம எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்றது நம்ம வந்து பார்ப்போம். அப்போ நம்மளுக்கு சத்துவ குணத்தை எப்படி வளர்த்துக்கிறதுன்னு தெரிய வரும். அதனால நம்மளால என்ன பண்ண முடியும், ஸ்பிரிச்சுவலா நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியும், பகவானை நம்மளால முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். 7.14 மாதாஜி. தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ யே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி தே. ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஆனால் என்னிடம் சரணமடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த 3 குணங்களும் என்ன தெய்வீக சக்தி, ஏன்னா அதுவும் பகவானால படைக்கப்பட்டதுதான் இல்லைங்களா, பகவான் கிட்ட இருந்து எது வந்தாலும் அது தெய்வீகம் தான். அப்படின்னும் போது இந்த 3 குணங்களும் என்னது தெய்வீக சக்தி தான். ஆனா அது வந்து நம்மளால ஒரு லிவிங் என்டிட்டியால அதை வந்து ஓவர் கம் பண்ண முடியுமானா அது அவ்வளோ ஈஸியானது கிடையாது. ஆனால் அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும், அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஸ்பிரிச்சுவல் அபோர்டுக்கு போக முடியும், பகவானோட உண்மையான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். அப்போ அதை கடக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம், பகவான் கிட்ட சரணமடையணும். சரணமடையும் போது நம்மளால ஈஸியா அதை கடக்க முடியும், முக்குணங்களையும் கடக்க முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 7.15 நமாம் துஷ்கிருதி நோ மூடா பிரபத்யந்தே நராதமாஹ
மாயையாபஹ்ருத ஞானா ஆசுரம் பாவமாஸ்ரிதாः. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணம் அடைவதில்லை. இப்ப சரணம் அடைஞ்சாதான் என்ன பண்ண முடியும், நம்மளால இந்த மெட்டீரியல் விட நம்மளால கிராஸ் பண்ண முடியும். அப்போ யாரெல்லாம் சரணம் அடைவாங்க, யாரெல்லாம் சரணம் அடைய மாட்டாங்க அப்படின்றதுதான் பகவான் வந்து சொல்றாங்க. இதுல வந்து யாரெல்லாம் வந்து பகவான் கிட்ட டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட மாட்டாங்க அப்படின்றவங்களை பத்தி பகவான் சொல்றாங்க. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரின் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணம் அடைவதில்லை அப்படின்றத பகவான் சொல்றாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, துஷ்கிருத்தினோ அப்படின்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நாத்திகர்கள். பாத்தீங்கன்னா அறிவாளிகளா இருப்பாங்க, ஆனா என்ன அவங்கள்ட்ட ஒரு இதுன்னா ஆன்மீகத்துல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. நல்லா வந்து என்னது அறிவாற்றல் மிக்கவங்களா இருப்பாங்க, பிலாசபிக்கலா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, எல்லாத்துலயும் பெஸ்டா இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட ஆன்மீகம் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு அதுல வந்து அவ்வளவு ஈடுபாடு இருக்காது. அவங்கதான் வந்து நாத்திகர்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்புறம் வந்து மூடர்கள் அப்படின்றது யாரை பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. ஒரு புல்லுக்கட்டு கிடைப்பதற்காக கழுதை மிகவும் கடினமாக உழைக்கிறது. முட்டாள்தனம் இல்லையா அது. அப்போ சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லாமல் பொருளீட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியது உள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை அப்படின்றது இங்க வந்து நம்ம பாக்குறோம். பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கழுதை இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா கொஞ்சோண்டு புல்லுக்கட்டு, அதுக்காக அது என்ன பண்ணுன்னா நாள் ஃபுல்லா உழைச்சுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்மீகத்துக்கு நேரமே இல்லைன்றுவாங்க. பாத்தீங்கன்னா நிறைய எந்நேரமும் உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிறைய செல்வம் சேர்க்கணும், இது அடையணும் அது அடையணும், அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதனால அவங்களுக்கு தூங்குறதுக்கோ சாப்பிட்றதுக்கோ, இன்னும் சொல்ல போனா அவங்க வந்து அவங்க அந்த சம்பாதிச்ச அந்த பொருட்களை வச்சு அவங்க வந்து சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய வாழறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்க வந்து உழைச்சு எதையும் அடையணும்ன்ற அவங்க வாழ்க்கை வந்து அவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அவங்கள்தான் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நராதமர், அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மனித இனத்தின் தாழ்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது உதாரணமாக ஜகாய் மதாய் அவங்களோட கதை அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜகாய் மதாய் அப்படின்றவங்க சைத்தன்ய மகாபிரபு காலத்துல வந்து இருந்தாங்க. அப்ப அவங்க 2 பேரும் வந்து பிராமணர்கள், ஆனா வந்து தீய பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்க வாழ்க்கைய வந்து சரிவர அவங்க வாழல. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களால என்ன பண்ண முடியல, அதனால ஸ்பிரிச்சுவலா அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா அவங்க இருக்க முடியாது இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் அவங்களுக்கும் கிடைக்காது. ஏன்னா தீய பழக்கங்கள் இருக்கும்போது டிவோஷனல் சர்வீஸ் செய்யற அளவுக்கு அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அவங்களுக்கு நாலேஜ் இருக்காது. அந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ வந்து நித்யானந்த பிரபு வந்து சங்கீர்த்தன மூமெண்ட் நாம சங்கீர்த்தனத்தை எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப இவங்களுக்கு பண்றாங்க. இப்ப இவங்க வந்து தன் நிலையில இல்லாதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நித்யானந்த பிரபு வந்து அவங்க வந்து அடிச்சிடுறாங்க. அப்போ என்ன ஆகும், நித்யானந்த பிரபுக்கு ரத்தம் வரும். அப்ப பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு யாரு, கிருஷ்ணரோட அவதாரம் இல்லைங்களா. எப்பயுமே பகவானுக்கு தன்னோட டிவோட்டிஸ் யாராவது ஏதாவது செஞ்சுட்டு அவங்களால என்ன பண்ணவே முடியாது, அவங்களால பொறுத்துக்கவே முடியாது. இதை நம்ம நிறைய இது ஸ்பிரிச்சுவல் பாஸ்ட் டைம்ஸ்ல நம்ம வந்து பாத்துட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகுது, உடனே சுதர்சனத்தை எடுத்து அவங்க வந்து வதம் பண்ண போறாங்க. உடனே நித்யானந்த பிரபு, டிவோட்டிஸோட குணமும் அப்படிதான், எப்பயுமே வந்து பகவானே தண்டிக்க வந்தா கூட என்ன பண்ணிடுவாங்க, வேண்டாம் அப்படின்றத அவங்க வந்து முதல் வார்த்தையை அவங்க வந்து சொல்லுவாங்க, அறியாமல் செஞ்சுட்டாங்க மன்னிச்சிடுங்க அப்படின்றதுதான் டிவோட்டிஸோட மனப்பக்குவமாவும் இருக்கும். அப்போ உடனே நித்யானந்த பிரபு என்ன சொல்றாங்க, இல்ல அவங்க வந்து தன் நிலையில இல்ல, அதுவும் இல்லாம இந்த அவதாரம் நம்ம வந்து எதுக்காக எடுத்தோம், நம்ம வந்து நாம சங்கீர்த்தனத்தை உலகத்துக்கு கொடுக்கணும், பக்தியை வந்து உலகத்துல எப்படி பண்ணணும் அப்படின்றத காமிக்கணும்ன்றதுக்காக தான் நம்ம எடுத்தோம். அதனால இதுல வந்து நம்ம ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத நித்யானந்த பிரபு சொல்லுவாங்க. உடனே சைத்தன்ய மகாபிரபுவும் அமைதியாயிடுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த உடனே அவங்க என்ன ஆயிடுறாங்க, அவங்க 2 பேரும் திருந்திடுறாங்க. இதுதான் அந்த ஸ்டோரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஆசுர பாவம். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராவணன் உலகை வெல்ல விரும்புகின்றான். ஹிரண்யகசிபு, ராவணன் இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயும் தான் தான் என்னது உலகத்திலே சிறந்தவங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பகவான் மேல அவங்களுக்கு என்ன இருக்காது, ஒரு நம்பிக்கை இருக்காது, வழிபடுற அந்த தன்மையும் இருக்காது. அப்போ அதுதான் என்னது ஆசுர பாவம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப 4 பேர் வந்து டிவோஷனல் சர்வீஸ் வர மாட்டாங்க. துஷ்கிருதினோ அவங்க யாருன்னா நாத்திகர்கள், மூடர்கள், நராதமர்கள், ஆசுர பாவம், இந்த 4 வகையான மக்கள். மத்தது 7.16.
चतुर्विद्या भजन्ते मां जनाः सुकृतिनोऽर्जुन आर्तो जिज्ञासुरर्तार्ति ज्ञानी च भरतर्षभ. பரதர்கள் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், புராணத்தின் அறிவை தேடுவோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இப்ப 4 பேர் பகவான்கிட்ட சரணம் அடைய மாட்டாங்கன்றத பார்த்தோம். இப்ப 4 பேர் யாரெல்லாம் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண விருப்பப்படுவாங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்க போறோம். யார் யாருன்னு பாத்தீங்கன்னா துயருற்றவர்கள்னா யாரு? சோகத்துல இருக்கிறவங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் செல்வத்தை விரும்புறவங்க, யாருக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த மெட்டீரியல் ஆப்பலன்சஸ் இது வேணும் அது வேணும்னு ஆசைப்படுறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமும் பக்தி தொண்டு செய்ய விருப்பப்படுவாங்க. அதுக்கப்புறம் கேள்வியுடையோர்லதான் நிறைய விஷயங்கள், நான் யாரு, நான் ஏன் இங்க இருக்கேன், எதனால நான் இங்க கஷ்டப்படுறேன், என்னோட கோல் என்ன, இதுதான் பாகவதத்தோட கேள்வி. இந்த கேள்விகள் தான் பரீட்சித் மகாராஜ் சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கேட்பாங்க. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்போ பிரம்மாவும், அதாவது பகவானோட நாபி கமலத்துல இருந்து பிரம்மா வந்தாங்க இல்லைங்களா, பிரம்மா வந்தவொடனே எதுவுமே தெரியல, சுத்தி ஒரே இருட்டா இருந்தது, எதுவுமே தெரியல. அப்போ பிரம்மா கேட்ட கேள்வி அதுதான், நான் யாரு, எதுக்காக இங்க படைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்றது கேட்கவும் தான் தப அப்படின்ற சத்தம் கேட்டோன்னே அவங்க தவம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? அது மாதிரி எப்பயுமே நம்மளுக்கு அந்த ஒரு கொஸ்டின் இருக்கணும், எதனால நம்ம இருக்கோம், எதற்காக இந்த வித்தியாசங்கள் இருக்கு இந்த உலகத்துல அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்டு நம்ம அதை கரெக்டான அத்தாரிட்டிட்ட கேட்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப அவங்க நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, கிளாரிஃபை பண்ணுவாங்க. கிளாரிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ் நம்மளுக்கு செய்யறதுக்கு நம்மளுக்கு விருப்பம் வரும். அப்ப கேள்வியுடையோர், அதுக்கப்புறம் பூரணத்தின் அறிவை தேடுவோர், அப்சல்யூட் ட்ரூத், பகவானை பத்தின விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்க விருப்பப்படுற ஞானிகள். இந்த 4 பேரும் என்ன பண்ணுவாங்க, பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இங்க நம்ம பாக்குறது. இங்க பாத்தீங்கன்னா கஜேந்திர மோட்சம், கஜேந்திரர் என்ன பண்ணாங்க, இந்திரத்யுமனா இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு கர்ஸ் கிடைச்சது. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, கஜேந்திரரா அவதாரம் பிறவி எடுத்தாங்க. பிறவி எடுத்து அப்பயும் என்ன பண்ணாங்க, அவங்க டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாங்க. அப்போ என்னாச்சு, ஒரு தடவை அவங்க லேக்ல குளிச்சுட்டு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்காக தாமரை பூ எடுத்துட்டு போகும்போது முதல்ல என்ன பண்ணிடுது, அவங்களோட காலை கடிச்சிருது. அப்போ பகவானை இவங்க என்ன பண்றாங்க, ஆதி மூலமே அந்த ஸ்ட்ரெஸ்ல கூப்பிடுறாங்க இல்லைங்களா. ஏன்னா நம்ம 4 பேர் இப்ப டிவோஷனல் சர்வீஸ்ல வருவாங்கன்னு நம்ம பார்த்தோம். யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ்ல உள்ளவங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெல்த், செல்வம் விரும்புறவங்க அப்படின்றலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுல இப்போ நம்ம பாக்குறது கஜேந்திரர். அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, பகவான ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே பகவான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க, அவங்கள காப்பாத்துறாங்க. அதே மாதிரி திரௌபதியும் என்ன பண்றாங்க, அவங்கள அவங்கள இதுல சபையில கஷ்டப்படுத்தும் போது அவங்களும் பகவான கோவிந்தா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பகவான் அவங்களுக்கு அனுகிரகம் பண்றாங்க இல்லைங்களா. அவங்களும் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. அதே மாதிரி பித்திகா, வால்மீகி, இவங்க வியாசரோட மனைவி, அவங்களோட ஊம்ல யார் இருப்பாங்க, சுகதேவ் கோஸ்வாமி இருப்பாங்க. அப்போ அவங்க வெளியில வரவே இல்லை. வேணா வந்தா மாயையில கட்டுண்டுடுவோம் அப்படின்னு வரல. அப்போ அவங்களும் பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்றாங்க. பகவான் சொல்லவும் சுகதேவ் கோஸ்வாமி பிறப்பெடுக்கிறாங்க. அது இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ல பகவானை வழிபாடு பண்றவங்க, பொதுவா வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா ஸ்ட்ரெஸ்லயும் என்னது டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் எக்ஸாம்பிளுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு என்ன கொடுக்குறாங்க, இது நிறைய உபதேசங்கள் பாகவதத்தையே கொடுக்குறாங்க. எதனால பரீட்சித் மகாராஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரீட்சித் மகாராஜுக்கு ஒரு கர்ஸ் ஏற்பட்டுச்சு. அதாவது அவங்க 7 நாள்ல அவங்க மரணம் அடைவாங்க அப்படின்றது. உடனே அவங்க இன்குசிட்டிவ், அதுக்கு எக்ஸாம்பிள் தான் பரீட்சித் மகாராஜ். நிறைய கேள்விகள் அவங்களுக்குள்ளார வரும், இந்த பிறவில நான் அடைய வேண்டியது என்ன, தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்றதெல்லாம் சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கேட்பாங்க. அதனால பாகவதம் கிடைச்சது. ஈவன் அர்ஜுனரும் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணர் கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அதனால நம்மளுக்கு பகவத்கீதை கிடைச்சது இல்லைங்களா. அதான் இன்குசிட்டிவ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துருவ மகாராஜோட இது ஸ்டோரி தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு குட்டி பிள்ளையா இருக்காங்க. அப்போ அவங்க அதாவது அவங்களோட ஸ்டோரியில என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, ஸ்வயம்புவ மனு, அவங்களோட பிள்ளைகள் பிரேமரதா, உத்தானபாதா. அப்போ உத்தானபாதாவுக்கு 2 மனைவிகள் இருந்தாங்க. அவங்கள
ஸ்ருதி சுனிதி அப்படின்னு 2 பேரு. ஸ்ருதியோட பிள்ளை தான் துரு மகாராஜ். அதுக்கப்புறம் ஸ்ருச்சியோட பிள்ளை வந்து உத்தமா. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உத்தானபாதா வந்து அவங்களோட 2வது மனைவி கிட்ட ரொம்பவே அன்பாவும் அவங்க குழந்தைகிட்ட வந்து டைமும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சுனிதி வந்து ரொம்பவே என்னதுன்னா ஆன்மீகத்துல ஈடுபட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்களா இருந்தாங்க. அப்போ துருவ மகாராஜ் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா கிட்ட போய் விளையாட ஆசைப்பட்டு போவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஸ்ருச்சி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து அப்பா கூட எல்லாம் வந்து விளையாடக்கூடாது, நீ வந்து என்னோட வயத்துல பிறந்தாதான் உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், அதனால பகவானை நோக்கி தவம் பண்ணு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இதை கேட்டவொடனே 5 வயசு குழந்தை இல்லைங்களா, ரொம்பவே வருத்தப்பட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றாங்க, என்னை வந்து இந்த மாதிரி திட்டாங்க, அப்பா கூட விளையாட வரல அப்படின்னோன்னு அவங்க அம்மா வந்து சாத்விகமானவங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்பயுமே டிவோட்டிஸ் வந்து நெகட்டிவ்லி வந்து பாசிட்டிவா தான் பார்ப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல அவங்க என்ன பண்றாங்க, உங்க சித்தி சொன்ன மாதிரி நீ என்ன பண்ணனா பகவானை நோக்கி தவம் பண்ணு, கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்றாங்க. உடனே துருவ மகாராஜும் 5 வயசு குழந்தை என்ன பண்ணுது, காட்டுக்கு தவம் பண்றதுக்கு போகுது. நாரதர் பாக்குறாங்க, இல்ல இந்த வயசுல நீ போகாத, அங்க உனக்கு அவ்வளவு சேஃப்டி இருக்காது, உன்னால செய்ய முடியாது தவம்லாம் அப்படின்றாங்க. இல்ல நான் எப்படியாவது நான் தவம் பண்ணி பகவானை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிட்டர்மினண்டா இருக்கிறாங்க. நாரதர் பார்த்த உடனே கண்டிப்பா யாரா இருந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க டிவோட்டிஸா மாறிடுவாங்க. அதுதான் அனுகிரகம். பியூர் டிவோட்டிஸ் வந்து பாக்குறதுனால நம்மளுக்கு கிடைக்கிற சுக்ருதி. அப்படின்ற பட்சத்துல அவங்க என்ன பண்றாங்க, நாரதர் பாக்குறாங்க, நிறைய சொல்றாங்க, இந்த பிள்ளை வந்து ரொம்பவே டிட்டர்மினண்டா இருக்கவும் சரி கண்டிப்பா வந்து இவங்களுக்கு நம்ம வந்து ஆன்மீக ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் பண்ற முறைகள், அதுக்கப்புறம் வந்து பகவானோட திருவுருவம், அது எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வர்ணிக்கிறாங்க. அதை கேட்டோடனே துருவ மகாராஜும் தவம் பண்றாங்க. 6 மாசத்துல அவங்களுக்கு வந்து பகவான் காட்சி கொடுக்குறாங்க. என்ன வேணும்னு கேக்குறாங்க. வெல்த் கேட்டு வந்த குழந்தை என்ன கேட்டுடுச்சு, எனக்கு நீங்க தான் வேணும், எனக்கு வேற எதுவும் வேணாம் அப்படின்னு கேட்டுச்சு. ஆனா நீ தவம் பண்ண மகிமை வந்து உனக்கு வந்து கண்டிப்பா என்னது, அதுக்கான விஷயங்கள் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துருவ நட்சத்திரத்தை அமைச்சு அவங்கள அங்க ஆட்சி பண்ண சொன்னாங்க. அப்ப வெல்த்துக்காக வரவங்களும் என்ன பண்ணாங்க, டிவோஷனல் சர்வீஸ்ல வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆவாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் ஞானி, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளா ஹனுமனை பார்க்கலாம். அதுக்கப்புறம் சுத்த பௌராணிக்கர், அவங்க வந்து நைமிஷாரண்யத்துல முனிவர்களோட கேள்விகளுக்கு விடை சொல்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இன்குசிட்டிவ், அதுக்கான எக்ஸாம்பிளா நம்ம இங்க பாக்குறோம். அப்ப 4 வகையான மக்கள் டிவோஷனல் சர்வீஸ்க்கு வருவாங்க. யாருன்னா ஸ்ட்ரெஸ்ல உள்ளவங்க, வெல்த் விரும்பி வரவங்க, கேள்விகள் உடையவங்க, அதுக்கப்புறம் ஞானிகள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். Mataji 7.17 तेषां ज्ञानी नित्ययुक्त एकभक्ति निर्विशेषते प्रियो हि ज्ञानिनोत्यर्थम् अहं स च मम प्रियः. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன், ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. யார வந்து பகவானுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஞானி. ஞானின்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களே சிறந்தவர்கள் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கு, நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவங்களுக்கு பகவான் ரொம்பவே பிடிக்கும், அதே மாதிரி பகவானுக்கும் அவங்களும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அப்ப பக்தி தொண்டுதான் இருக்கலே சிறந்தது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 7.19 बहूनां जन्मनामन्ते ज्ञानवान् मां प्रपद्यते वासुदेव सर्वमिति स महात्मा सुदुर्लभः. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணம் அடைகின்றான், அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. பற்பல பிறவிகள், நிறைய பிறவிகளுக்கு அப்புறம் யார் ஒருத்தவங்க உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானிகள் இல்லைங்களா. உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணம் பகவான் தான், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணம் அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. மத்தது 7.20 and 21 कामैस्तैस्तैर्हृतज्ञाना प्रपद्यन्तेऽन्यदेवताः तं तं नियममास्ताय प्रकृत्या नियता स्वया यो यो यां यां तनुं भक्त श्रद्धयार्चितुमिच्छति तस्य तस्याचलां श्रद्धां तामेव विद्याम्यहम्. हरे कृष्ण.
ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணமடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ப வழிபாட்டு முறைகளை நியமனங்களையும் பின்பற்றுகின்றனர் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜட ஆசைகள், மெட்டீரியல் டிசையர்ஸ், அதுல வந்து சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படின்றவங்க என்ன பண்றாங்க, தேவர்களிடம் சரணமடைறாங்க. அதனால அவங்க வந்து என்ன பண்றாங்க, தங்களது இயற்கைக்கு ஏற்ப வழிபாட்டு முறைகளை மேற்கொள்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எல்லோருடைய இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். எல்லார்கிட்டையும் யார் இருக்காங்க, பகவான் சூப்பர் சோலா எட்டர்னல் ஃப்ரெண்டா இருக்காங்க. தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன் அப்படின்றத பகவான் வந்து இங்க சொல்றாங்க. இப்ப தேவர்கள் மூலியமா பலன்களை பெற விரும்புறவங்களுக்கும் அந்த பலத்தை யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா பகவான் தான் கொடுக்குறாங்க. எப்படி இருந்து கொடுக்குறாங்க, பரமாத்மாவா இருந்து கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். 7.22 and 23 மத்தாஜி. சதயா சத்தயா யுக்த தஸ்யாராதானமீகதே லபதே ச ததக் காமான் மயைவ விஹிதான் ஹிதான் அந்தவத்து ஃபலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜ்ஞோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். யாருக்கிட்ட, தேவர்கள் கிட்ட. மெட்டீரியல் டிசைர்ஸ்க்காக என்ன பண்றாங்க, வழிபாட்டு முறைகளை மேற்கொள்றாங்க இல்லைங்களா. ஆனால் உண்மையில் அந்த நன்மை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுகின்றது அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. தேவர்கள் மூலியமாவும் பெறுறதும் யாருனால நம்மளுக்கு கிடைக்குது, பகவானால் தான் கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். அந்த மாதிரி நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு என்னது, டெம்பரவரி தான், நித்தியமானது கிடையாது இல்லைங்களா. நம்மளோட ஆசைகளா இருக்கட்டும், நம்மளோட பிறவியா இருக்கட்டும், எல்லாமே என்னது, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருந்து அதுக்கு ஒரு எண்டும் இருக்கும். அப்போ அது எல்லாமே தற்காலிகமானது இல்லைங்களா. அப்போ கண்டினியூஸா எட்டர்னலா நம்ம கிட்டே இருக்குமானா கிடையாது. அப்போ தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். தேவர்களை வழிபடுபவர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர், ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகத்தை அடைகின்றனர் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அப்ப தேவர்களை வழிபடுறவங்களோட இலக்கு எங்க அமையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட உலகத்துக்கு போவாங்க. ஆனா பகவானுக்கு உண்மையிலே தூய பக்தி பண்றவங்க பகவானோட உலகத்தை அடைஞ்சு நித்தியமா அங்கே இருப்பாங்க. திரும்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வர மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 7.24 மாதாஜி. அவ்யக்தம் யக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவமஜானந்தோ மாமாவ்யயமனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரம புருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்கள் சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. அதாவது வந்து பகவானுக்கு உருவம் உண்டு, அப்புறம் வந்து பகவானை பத்தின நிறைய விஷயங்கள் என்னது அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும் அப்படின்றத வந்து இங்க நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.25 and 7.26. நாஹம் பிரகாசம் சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம் வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்சன. ஹரே கிருஷ்ணா. சிற்றறிவு படைத்தோரும் முட்டாள்களும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை அப்படின்றத வந்து இங்க வந்து பகவான் சொல்றாங்க. அதாவது ஒருபோதும் தோன்றுவதில்லை. அதாவது பகவான் வந்து யாருக்கெல்லாம் வந்து அந்த ரியலைசேஷன் பகவான் ரியலைசேஷன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் வந்து முழுமையா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களோ, பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து என்னது, ஏன்னா நம்ம 11th சாப்டர்ல வந்து பகவான் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, பக்தி தொண்டின் மூலியமா தான் எந்த ஒரு ஃபார்ம்லயும் நம்ம வந்து பகவான் வந்து தரிசனம் பண்ண முடியும் அப்படின்றது விஸ்வரூப தரிசனம் அந்த இதுல வந்து நம்ம வந்து சாப்டர்ல பார்ப்போம். அப்போ பக்தி சேவையில் யார் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் என்னது பகவானை நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத இங்க வந்து பகவான் சொல்றாங்க. அப்போ சிற்றறிவுடையோரும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எதனால் அவங்களுக்கு எல்லாம் தெரியறது இல்லை அப்படின்னா, பகவான் என்ன பண்றாங்க, அந்தரங்க சக்தியால் இன்டர்னல், அதாவது யோகமாயாவால அவங்க எல்லாம் என்ன பண்றது இல்ல,
புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்காது. அப்போ எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவதில்லை அப்படின்றத வந்து பார்க்கிறோம். இன்னொன்னு அவங்களும் என்னது மகாமாயாவால கவரப்பட்டிருப்பாங்க. அவங்களாலையும் என்ன பண்ண முடியாது, பகவானை பத்தி உண்மையான தாத்பரியத்தை அவங்களாலையும் புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத பாக்குறோம். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது சாப்டர் 4ல சொன்ன மாதிரிதான் பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே என்னது பகவானுக்கு தெரியும். அதுவும் வந்து எல்லா ஜீவாத்மாக்களை பத்தியும் பகவானுக்கு தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லார்கிட்டயும் எப்படி இருக்காங்க, சூப்பர் சொல்லா பகவான் வந்து இருக்கிறாங்க. அப்ப எல்லா ஜீவாத்மாக்களை பத்தியும் அவங்களுக்கு முழுமையா தெரியும். ஆனால் பகவானை பத்தி எல்லாருக்கும் தெரியுமானா அவ்வளோ எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத இங்க வந்து நம்ம பாக்குறோம். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களோட ஆப்புலன்சஸ் அவ்வளோ ஈஸியா நம்மளால என்ன பண்ணிட முடியாது. அதுவும் இந்த மாய சக்திகள், அதாவது முக்குணங்கள்ல நம்ம கட்டுண்டு இருக்கிற வரைக்கும் பகவானோட உண்மையான தாத்பரியத்தை நம்மளால அவ்வளோ எளிதில் புரிஞ்சுக்க முடியாது. பக்தியின் மூலியமால மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7.28 ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதாக. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு பயஸ் ஆக்டிவிட்டி செஞ்சு எவர்களது பாப விளைவுகளை முழுமையாக ஒழிக்கப்பட்டுள்ளதோ, பாத்தீங்கன்னா சாண்டிங் பண்றது. சாண்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளோட பாபங்கள்லாம் தொலைஞ்சு போகும், நம்மளுக்கு பக்தி ஏற்படும் இல்லைங்களா. அப்போ என்ன ஆகும், நம்மளோட பாபங்கள்லாம் தொலையுது. நிறைய பிறவிகளை நம்ம என்ன பண்ணிருக்கோம், நிறைய ஒரு சில பாபங்கள்லாம் பண்ணிருக்கோம். அப்ப முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாப விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து டியூவாலிட்டிஸ்ல இருந்து வெளியில வராங்களோ, பூர்ணமா வெளியில வராங்களோ, பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ, அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். எதுல இருந்தெல்லாம் வந்து விடுபட்டு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாப விளைவுகள் ஒழிக்கப்பட்டிருக்கணும். அது முழுக்க முழுக்க சாண்டிங் பண்றதுனாலே நம்மளுக்கு சரியா வந்துடும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து இருமை டியூயாலிட்டிஸ், அதுல இருந்தும் விடுபட்டு இருக்கணும். நன்மை தீமை அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுல இருந்தும் விடுபட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களால தான் மன உறுதியோட என்ன பண்ண முடியும், பக்தி தொண்டு பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மத்தது 7.30 சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச ஏ விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசக. ஓம் தத்சதிதி. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோகோ நாம சப்தமோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்றது இங்க வந்து பகவான் சொல்றாங்க. எப்படி தெரிஞ்சுக்கணும் நம்ம, பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாக, நம்ம எந்த ஒரு விஷயத்த பார்த்தாலும் அதுல பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நீரின் சுவை, நெருப்பில் வந்து வெப்பம் அப்படின்றலாம். அப்போ பௌதிக தோற்றம், அப்புறம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாக, சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் கண்ட்ரோலர் அந்த மாதிரி. அப்புறம் பரம புருஷனாக, அப்சல்யூட் ட்ரூத், அப்புறம் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அப்புறம் என்னை அறிந்து அந்த மாதிரிலாம் பகவானை தெரிஞ்சுக்கிட்டு என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள், முழுக்க முழுக்க பகவானோட உணர்வுல இருக்கிறவங்க மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்றத இங்க சொல்றாங்க. அப்ப இதுதான் நாளைக்கு 8th சாப்டரோட பேஸா வந்து அமையும். சரிங்களா, அது வந்து நம்ம என்ன அப்படின்றது நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்த்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, 7வது அத்தியாயத்தினோட சுருக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை அப்படி பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், தேவதேவி வழிபாட்டு முறைகள், அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். வாஞ்சாகல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णववृन्दस्य शीला प्रभुपाद की जय. हरे कृष्णा. நேற்று கிளாஸ்ல நடத்தியிருப்பாங்க உங்களுக்கு. இந்த கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் லேட்டரை பத்தி சொல்லியிருப்பாங்க. இதுல அஷ்டாங்க யோகம்ல தான் நம்ம பேச போறோம். இதுல யமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இதுல வந்து பிரணயாமம் பத்தி இப்ப பேச போறோம்.
இதுல பிரணயாமம் பத்தி அஷ்டாங்க பத்தி திருமூலரோட கருத்து என்னன்னாக்க, இமயம் அப்படின்னா கொல்லாமை, பொய் கூறாமை, களவாமை, ஆராய்ந்தறிதல், நல்லான், அடக்கமுடையான், நடுநிலைமை தவறாமை. நியமம்னா பரிசுத்த மனம், கருணை காட்டும் உள்ளம், குறைவான உணவு உண்ணுதல், பொறுமை, நேர்மை, உண்மையை பேசுதல், நடுநிலைமை தவறாமை மற்றும் காமம், களவு, கொலை செய்யாமை. ஆசனம்னா ஒண்ணும் இல்லை, ஆசனம் பண்றதா சொல்றாங்க. பல்வேறு ஆசன நிலைகள். பிரணயாமம் அப்படின்னா மூச்சு பயிற்சி. பிரணயாமம் என்றால் பிராணை பற்றிய அறிவு மற்றும் அதை நமது வயப்படி அடக்குதல் என்று பொருள். பிரத்யாகாரம் பிரத்யாகாரம் புலன்களை அகத்தை ஒடுத்துதல். தாரணை அப்படின்னா மனதை ஒருநிலைப்படுத்துதல். தியானம்னா யோக நிலை. சமாதி என்னன்னா உணர்வும் நினைவும் அற்ற நிலை, தன்னிலையற்ற நிலை. பகவத்கீதையில முதல் ஆதாரம் இதுல இருந்தெடுத்த 4.29 ஸ்லோகத்துல அபானே ஜீஸ்வரி பிராணம் பிராணே பானம் ததாபரை பிராணாபான கதித்ருவா பிராணாமய பிராணாயான ஆபரே நியாதக பிராணன் பிராணேஷ் ஜீஸ்வரி. இதோட அர்த்தம் சமாதியில் இருப்பதற்கான சுவாச கட்டுப்பாடு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உச்சுவாசத்தில் வெளிச்சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிச்சுவாசத்தில் உச்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிச்சுவாசத்தோடு கூடிய யோகமாக அர்ப்பணிக்கின்றனர். அதோட பொருளுரை என்னன்னாக்க, பிரபுபாதா சொல்லியிருக்கிற பொருளுரை சுவாசத்தினை கட்டுப்படுத்தும் இந்த பயிற்சி பிரணயாமம் என்று அழைக்கின்றனர். புலன்களை அடக்குவதற்கான ஆன்மீக உணர்வில் முன்னேறுவதற்காகவும் சிபாரிசு செய்யப்படுகிறது. பூரக, கும்பக, ரோசக என 3 நிலையில் ஒரு சேர பயிலப்படுகிறது. கும்பக யோகத்தை பயின்று யோகிகள் வாழ்வு காலத்தை நெடுங்காலத்துக்கு நீட்டிக்கின்றனர். அதே இதை திருமந்திரத்துல திருமூலர் இது மாதிரி சொல்லியிருக்காரு. ஏறுதல் பூரகம் 2 வாமத்தால், ஆறுதல் கும்பகம் 64, ஊறுதல் 32 ரோசகம், மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகமானே. பூரகம் அப்படிங்கிறது ஏறுதல் அப்படின்னா மூச்சு இழுக்கிறது உள்ளர. ஈரட்டுனா 2 16 மாத்திரை அளவு மூச்சை இழுக்கணும். ஆறுதல் அப்படின்னா உலர அடைக்கிறது, மூச்சை இழுத்துட்டு வெளியே விடாம ஹோல்ட் பண்றத கும்பகம்னு சொல்றாங்க. அது 64 மாத்திரை அளவு ஹோல்ட் பண்ணணும். ஊறுதல் அப்படின்னாக்க வெளியில மூச்சை விடுறது 32 ரோசகம். அதாவது இங்க 16, இங்க 32, 64 இந்த ரேஷியோ மெயின்டைன் பண்ண. அவ்வளவுதான். 32 மாத்திரை அளவு பண்றது ரோஷம். மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகம். இது லெஃப்ட் ரைட் நாசில் மாற்றி மாற்றி பண்றது தான் அவர் சொல்றாரு. இதற்கான ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் இது. இதுல இந்த பாயிண்ட்ல லென்ஸோட எம்டி பாயிண்ட் மூச்சு இழுக்கிறோம்னு வச்சுங்க. பூரகம் 16 மாத்திரை அளவு மூச்சை இழுக்கணும். அப்புறம் 64 மாத்திரை அளவு மூச்சை உள்ள அடக்கணும். அப்புறம் 32 மாத்திரை அளவு மூச்சை வெளியே விடணும். திரும்ப 64 மாத்திரை அளவு மூச்சை உள்ள இழுக்காம எம்டி லென்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணணும். இது கம்ப்ளீட் சைக்கிள். ஒரு மாத்திரை, இப்ப நான் மாத்திரைன்னு சொல்றேன், இதோட அளவு என்ன? ஒரு மாத்திரைங்கிறது ஒரு கன்சிமிட்டும் நேரம் அல்லது விரல் சொடுக்கும் நேரம். இதுதான் இந்த பிரணாயாமத்தோட பேசிக். இதுக்கு என்ன கனெக்ஷன் என்ன இருக்கு? மகாமந்திரத்துக்கும் பிரணயாமத்துக்கும் என்ன இணைப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா, கிருஷ்ணா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை. ராமா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை. ஹரே என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை. ஹரே கிருஷ்ண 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 ஹரே என்று உச்சரிக்க 8 சிலபல் இருக்கு. இன்டூ 4 32. அதே மாதிரி ஹரே ராம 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 ஹரே என்று உச்சரிக்க 32 மாத்திரை தேவை. இப்ப முழு மந்திரம் உச்சரிக்க 64 மாத்திரைகள் தேவை. அதுதான் கும்பகம். கும்பகம் பண்ணும்போது முழு மந்திரம் உச்சரிக்கலாம். பாதி மந்திரம் உச்சரித்து 32 தேவை. அது பூரகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பாதி உச்சரிக்க 16 மாத்திரை. அது ரோசகம் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டைமிங் ரெஃபரன்ஸ்க்கு தான் எனக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது மகாமந்திரின் உச்சரிப்பில் பிரணாயாமம் எப்படி வருது? மூச்சை உள்ளிழுப்பது பூரகம். ஹரே கிருஷ்ண அப்படி சொன்னா 16 மாத்திரை அந்த அளவுக்கு அந்த டைமிங்க்கு மூச்சை உள்ள இழுத்தா போறோம். மூச்சை உள்ள அடக்குவது உள்கும்பகம் முழு மந்திரம், அதாவது 64 மாத்திரை. மூச்சை வெளிவிடுவது வெளிக்கும்பகம் பாதி மந்திரம் 32 மாத்திரை. மூச்சை இழுக்காமல் அடக்குவது, திரும்ப மூச்சை இழுக்காமல் உள்ள அடக்கிறது உள்கும்பகம் முழு மந்திரம் 64 மாத்திரை. மூச்சை இழுக்கும் போதும் அண்டு விடும் போதும் பாம்பு சீறுவது அண்டு ஊறுவது போல இருக்கும்போது, மூச்சை இழுக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னு பாம்பு சீர்ற மாதிரி இருக்கணும். மூச்சை விடும்போது மெல்ல அப்படின்னு விடணும்.
அதில் டபுள் த டைம் 16 மாத்திரை, இதுல வந்து 32 மாத்திரை. கண் பார்வை எப்படி இருக்கணும்? ஊசி பார்வை மாதிரி இருக்கணும். கையில ஊசி வச்சுட்டு ஒரு நூலை கோக்கும்போது எப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சு பார்ப்போம். அப்ப அந்த ஊசி கோக்கும்போது நம்ம மூக்கோட நுனி தெரியும். அதுதான் ஊசி பார்வைன்னு சொல்லுவாங்க. இரு கண்களாலும் நாசி நுனி நோக்குது. தலை குளியாமல் ஜெபமாலையை பார்த்து ஜெபம் செய்யும் போது நமக்கு நாசியின் நுனி தெரியும். இந்த கண் பார்வை இந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் வந்து இந்த பொசிஷன்ல பண்ணணும் நம்ம இது பிராணாயாமத்தை மகாமந்திரம் சொல்லும் போது. மகாமந்திரத்தை பிராணாயாமத்துடன் எப்படி இணைப்பது? ஜஸ்ட் இப்ப என்ன சொல்றேன்னாக்கா, இதுல வந்து மாத்திரை சொல்லியிருக்கோம் நம்ம இதெல்லாம் இல்லையா. இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன்னாக்கா, ஒரு முழு மந்திரம் சொல்லும் போது எனக்கு வந்து 5.75 செகண்ட் ஆகுது. இது வந்து ஒரு கும்பக அளவு. உள்மூச்சு 16 மாத்திரை எடுத்து உள்கும்பகம் 64 மாத்திரை, அதாவது 5.7 செகண்ட் ஹோல்ட் பண்ணி வெளிமூச்சு 32 மாத்திரை விட்டு திரும்ப வெளிக்கும்பகம் 5.75 செகண்ட் பண்றது. இப்ப வந்து நார்மலா இதுல என்னன்னாக்கா, உள்மூச்சு வெளிமூச்சு 2 தான் நார்மலா விடுவோம். ஒரு மனிதன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு 15 நிமிஷம் 15 முறை மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடுறது ஒரு சைக்கிள். அந்த 15 சைக்கிள் வந்து மூச்சு இழுத்து விட்டாங்கனாக்கா நார்மலான இது. அது வந்து நான் நிறைய பேருக்கு அந்த 15 டைம் இருக்காது. 20 இருக்கும், 25 இருக்கும், 30 இருக்கும். சமயத்தில் கோவப்படும் போது இன்னும் ஜாஸ்தியா கொடுக்கும். வேகமா மூச்சு விடுவோம். அதனாலதான் கோவப்பட்டா ஆயுள் குறையும்னு சொல்றது காரணம் தான். இதுல என்னன்னாக்க, இப்ப இந்த இடையில இந்த உள்கும்பகம் நம்ம சேர்க்கறதுனால உள்மூச்சும் வெளிமூச்சும் நார்மல் மூச்சு நமக்கு இடையில 2 உள்கும்பகம் சேர்க்கும் போது 5.5 செகண்ட், 5.75 செகண்ட், 5.75 செகண்ட், கிட்டத்தட்ட 11.5 வினாடிகள் ஆயுள் சேமிப்பு. ஆயுள் சேமிப்பு எப்படி வரும்? பேசிக்கா நம்ம பாடி டிசைன் டு இன்ஹேல் எக்ஸேல் வந்து 21,600 பர் டே. ஒரு நாளைக்கு அவ்வளவு மூச்சு விடணும், மூச்சு இழுத்து விடணும் ஒரு சைக்கிள். அதுல வந்து எவ்வளவு நேரம் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி அதை மூச்சு இழுத்து விடாம, அதாவது மூச்சு உறுப்புகளை உபயோகிக்காம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆயுள் எக்ஸ்டெண்ட் ஆகுங்கிறது தான் கணக்கு. இதுல வந்து இந்த கிராஃப் படி பார்த்தாக்க 7.5 வினாடிகள் நமக்கு வந்து ஆயுள் சேமிக்கிறோம். மகாமந்திரம் உச்சரிப்பதன் மூலம் ஆயுள் காலம் எப்படி நீடிக்கிறது? ஒரு கும்பகத்திற்கு 5.7 வினாடிகள் ஆகிறது. ஒரு பிராணாயாமத்தின் சேமிப்பு 11.5 வினாடிகள். ஒரு நாளைக்கு 108 × 16 / 2னா 864 பிராணாயாமம் பண்றோம் நம்ம. ஒரு நாளைக்கு சேமிக்கப்பட்ட ஆயுள் காலம் 2.76 மணி. ஒரு நபர் 5 வயதில் மகாமந்திரம் உச்சரிக்க ஆரம்பித்தால் இந்தியரின் சராசரி ஆயுட்காலம் 69.4 வருடம் என்றால் மகாமந்திரம் உச்சரிக்க கிடைக்கும் ஆண்டு 65.4 ஆண்டுகள். மொத்தம் வாழ்நாள் 65.4 ஆண்டுகளுக்கு ஒரு நாளைக்கு 2.7 மணி நேரம் சேமிப்பு என்றால் கிட்டத்தட்ட 76.92 வருது இயர். இப்ப 16 சுற்றுகளுக்கு ஆயுள் காலம் 69.4க்கு பதிலாக 77 ஆண்டுகள் ஆகும். 32 சுற்றுகளுக்கு 82 ஆண்டுகளாகும். 48 சுற்றுகளுக்கு 92 ஆண்டுகளாகும். 64 சுற்றுகளுக்கு 100 ஆண்டுகளாகவும் நீடிக்கிறது. எனவே மகாமந்திரம் மூலம் பிராணாயாமம் செய்து வாழ்வு காலத்தை நீடிக்க முயல்வோமாக. இப்ப வந்து வாழ்வு காலத்தை உடம்பு நீடிக்கிறத பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து உடம்பினை விட்டு உயிர் நீங்குமாய் என்ன செய்வார்? மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து அடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார். நன்கலம் கவிழ்ந்த போது நம்கலம் கவிழ்ந்த போது நாரம் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனை. மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என அடுத்து அடுக்கி வைப்பார்கள். வெண்கலப்பானை விழுந்து நசுக்கி போனால் அது வேண்டும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நமது உடம்பை விட்டு உயிர் போய் கிடக்கும் போது அதனை பிணம் என்று இழந்து அது கிடந்தால் நாரும் என குழி வெட்டி அதை போட்டு முடிவிடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கும் உதவாத எஞ்சான் உடம்பில் நின்று ஆட்டுவித்த மாயம் என்ன மாயம் ஐயா என்ற இதுக்கு அர்த்தம். ஊரெல்லாம் கூடி ஒடுக்கி எழுதிட்டு பேரை நினைக்கு பிணம் என்று பெயரிட்டு சூரியங்காட்டிடை கொண்டு போய் சுத்திட்டு நீரில் மூழ்கி இடை புகிந்தார்களே. என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு விட்டு உயிர் போயிடுச்சுன்னா எவ்வளவு அழகான பேர் வச்சிருந்தாலும் பிணத்தை எப்ப எடுக்க போறோம்னா கேட்பாங்க. பேரை சொல்லி கேட்க மாட்டாங்க. நமது உயிரை விட்டு உடல் நீங்கி நமது நிலை இதுவே. இந்த மாதிரி உடலை இப்படி பேன்றது எப்படி இது வளர்க்கறது பற்றி ஃபர்தரா பேசலாம். உடம்பை உயிரை ஏன் வளர்க்க வேண்டும்? உடம்பார் அழியில் உயிரார் அழிவர். திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அதாவது திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உடம்புக்குள்ள வந்து இறைவன் இருக்கிறத அறிஞ்ச பிறகுதான் அவர் வந்து உடம்பு வளர்க்க ஆரம்பிச்சான். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானை இருந்து ஓம்பு கொண்டேனே அப்படின்னார். அதாவது உடல் போனால் அறிவு போகும், உடல் இருந்தால் உயிர் இருக்கலாம், உயிர் இருந்தால் அறிவும் இருக்கும், அறிவு இருந்தால் மெய்ஞானம் சேரலாம்.
ஆக மொத்தத்துல உடம்பு தான் ஆதாரம் எல்லாத்துக்குமே. அதை பேஸ் பண்ணி தான் உயிர் இருக்கும். உயிர் இருந்தாதான் அறிவு இருக்கும். அறிவா இருந்தாதான் மெய்ஞானம் போகும், மெய்ஞானம் சேர முடியும் அப்படின்னு சொல்றாரு. கும்பயோக பயிற்சியின் மூலம் ஒருவன் தன் ஆயுள் காலத்தை ஆன்மீக உணர்வில் பக்குவமடைவதற்காக நீட்டிக்க முடியும். புத்திசாலி யோகி அடுத்த பிறப்புக்காக காத்திருக்கலாமல் ஒரே வாழ்வில் கும்பகத்தின் மூலம் தனது வாழ்வை பற்பல வருடங்கள் நீட்டித்து ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்கிறார். சரி, உடம்ப வாழ்வை நீட்டிக்கிறோம். வாழ்வை நீட்டிச்சாலும் நோய் இல்லாம இருக்கணும்ல, அதுக்கு என்ன செய்யறது? நோய் இல்லாம இருந்தாதான் அந்த வாழ்வை நீட்டிக்கிறதுனால நமக்கு ஏதாச்சும் அந்த லைஃப் என்ஜாய் பண்ண முடியும். அப்ப என்ன சொல்ல, புறப்பட்டு புக்கு தெரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலம் ஆக்கியல் உறுப்பு சிவக்கும் உரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையானே. அது உள்ளிருந்து புறப்பட்டு வெளிப்போய் மீண்டும் உட்புகுந்து தெரிகின்ற உயிர்ப்பினை மூச்சு பயிற்சி மூலம் முறைப்படி தடுத்து உள்ளிருத்தி பெருமான் அருளால் தூய்மையாக்கி ஒழுக வல்லாருக்கு உயிருக்கு உயிராய் உடனின்று விளங்கும் பெருமானும் உள்ளிருப்பதன்றி புறப்பட்டு போகான். அவன் போகனாயில் உடலுள் உரையும் ஆயுறுயிரும் போகாது. ஆரியோரும் நிற்கவே உடலும் வழியாது முறைப்படி பழகின் வயோதிகருக்கும் உறுப்பு சிவக்கும் உரோமம் கறக்கும். அதாவது இது பண்றதுனால நமக்கு அந்த இது இளமையை திரும்புங்கிற மாதிரி சொல்றாரு. முத்தாதி என்று தமிழ்ச்சித்த மருத்துவத்திலும் திரிதோஷா என்ற ஆயுர்வேதத்திலும் பேசப்படும் இந்த வாதம் பித்தம் கபம் 3 விஷயங்களைத்தான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய 3 என்று நம் திருவள்ளுவர் அடிப்படையில் சொல்லியிருக்காரு. சரி, இப்ப இந்த வாத பித்த கபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் நம்ம இந்த இதுபடி அப்படிங்கிறத பார்க்கலாம். அஞ்சனம் போன்று உடலை அருமந்தியில் வஞ்சகவாத மறுமத்தியானத்தில் செம்சிறு காலையில் செய்திடல் பித்து அரும் நஞ்சு அறச் சொன்னோம் நரைதிரை நாசமே. அதாவது இந்த மாலை வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் கபம் அகலும். மதிய வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் வாதம் நீங்கும். காலை வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் பித்தம் நீங்கும். வாதம் நம் உடலின் இயக்கத்தையும் தசை மூட்டுக்கள் எலும்பு இவற்றின் பணியை சீரான சுவாசத்தை சரியாக மலம் கழிப்பதை எல்லாம் பார்த்து கொள்ளும். பித்தம் தன் வெப்பத்தால் உடலை காப்பது இரத்த ஓட்டம், மன ஓட்டம், செரிமான சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் போன்ற அனைத்தையும் இயக்கும் வேலையை பார்க்கும். கபம் உடலெங்கும் தேவையான இடத்தில் நிறுத்துவத்தையும் வைப்புத்தன்மையும் கொடுத்து எல்லா பணிகளையும் தடையின்றி செய்ய உதவியாக இருக்கும். வாதம் பித்தம் கபம் 3 சரியான கூட்டணியாக பணிபுரிந்தால்தான் உடல் இயக்கம் சீராக நடக்கும். அதற்கு உணவு மிகவும் முக்கியம். நோயற்று வாழ குளிர்ச்சியை குறைத்து உணவை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவான உணவு என்பது என்ன? அரை வயிறு உணவு, 1/4 வயிறு நீர், 1/4 வயிறு காற்று என்பதே இந்த கணக்கு. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர மாதுலீலா 17.21 என்ன சொல்லியிருக்காரு? ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம கேவலம் கலைய நாஸ்திய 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 கவியர் அந்நியதே சொல்லியிருக்காரு. சண்டை மற்றும் பாசாங்கத்தனத்தில் இந்த யுகத்தின் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணனுடைய பெயர் சுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறியவர் இல்லை, வேறவில்லை, வேறில்லை சொல்லியிருக்காரு. அதே அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு? நொந்துடலும் கிளமாகி தளர்ந்த பின் நோயில் நடுங்கிடும் போது ஜீவ நாடிகள் நைந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது இன்று சிந்தை கசிந்தவனை கூவுகிறேன் அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா. நீடு கபம் கோளை ஏழை நெருக்கி நெஞ்சை அடைத்திடும் போது விக்கி நாவும் குளறிய போது மனம் என்னிடமோ தெரியாது நான் அன்று கூவிட இன்றழைத்தேனே ஆண்டருளிவாய் ஹரி நாராயணா. ஐம்பொறியும் கரணங்களும் வாயுவும் ஆடி அடங்கிடும் போது இந்த நாவி பிரிந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது இன்று நம்பி உனைத்தொழுதே அழைத்தன் ஜெகநாராயணே ஹரி நாராயணா. உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுட்டம் ஒவ்வொன்றிடும் போது வேறு ஓசைகள் ஓய்ந்திடும் போது மனம் என்னிடுமோ தெரியாது இன்று பற்றி உனை பணிந்தேன் அழைத்தேன் ஆபத்தாந்தவனே ஹரி நாராயணா. என் பொருள் என் மனை என்பதெல்லாம் என் எல்லை என்றாயிடும் போது மனை என்னிடுமோ தெரியாது நீ அன்று வரும் பொருட்டின் அழைத்தேன் அருளச்சேதனே ஹரி நாராயணா. வந்தம தூதர் வளைத்து பிடித்தனை வாமன்றழைத்திடும் போது மனம் என்னிடமோ தெரியாது அந்த அந்தியம் நீ வரை இன்றழைத்தேன் சச்சிதானந்தனை ஹரிநாராயணா ஹரிநாராயணா ஹரிநாராயண நாராயண ஹரிநாராயண. இதனாக இறப்புல கூட இவ்வளவு பிரச்சனை வருமா? அவ்வளவா சொல்ல முடியாது. கோடை அடைக்கும், தீர்க்கம்லாம் சுத்தி நின்று சத்தம் போடுவாங்க. சாக போறோமே சொல்லி சத்தம் போடுவாங்க. இப்போ நம்ம பொருள் பொன் எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். யமதூதர்கள் நம்ம அழைச்சிட்டு போகும்போது அந்த நேரத்தில் நம்மளால சொல்ல முடியுமோ தெரியாது நமக்கு. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இப்பயே அதை பழகிக்கிங்க. ஒருத்தர் டெய்லி இந்த மகாமந்திரத்தை சொல்லி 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 ராமநாமத்தையும் கிருஷ்ண ஜாமத்தையும் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்க கடைசியில நிச்சயமா மரணப்படுக்கையில கூட நம்மளால சொல்ற பாக்கியம் கிடைக்கும். மாதாஜி கூட இப்ப 7.3 இதுல சொன்னாங்க. ஆமா, 30th ஸ்லோகத்துல சொன்னாங்க, என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷனான என்னை அறிய முடியும் சொல்றாங்க. அதாவது இந்த உரையின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே.
என்ற மகாமந்திரத்தை இறுதி மூச்சு வரை உச்சரித்து பகவான் நாமத்தை மணியில் பதித்து மரணப்படுக்கையிலும் உச்சரிக்கும் பாக்கியம் அடைவோம். இது முக்கியமானது சாராம்சம். இது பழக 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 மரணப்படுக்கையில நம்மளால நிச்சயமா உச்சரிக்க முடியும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மரணப்படுக்கையில எவ்வளவு இடைஞ்சல் இருந்தாலும் நம்மளால சொல்ல முடியும். சொன்னாக்க நம்ம கிருஷ்ணர் பாதர விந்தங்களை அடைய முடியுங்கிறது பொருள். அடுத்தது மகாமந்திரத்துடன் பிரணயாமத்தை இணைத்து நோயற்ற வாழ்வு நீண்ட ஆயுள் பெற்று ஆன்மீக நிலையில் உயர்வு அடைவோம். சாத்வீக உணவை கிருஷ்ணருக்கு படைத்து அந்த பிரசாதத்தை உண்டு உள்கும்பகம் வெளிக்கும்பகத்தை யோகமாக அர்ப்பணித்து கிருஷ்ணரின் பூர்ண அருள் பெற்று நீடித்த ஆயுளை உபயோகித்து புத்திசாலித்தனமாக இன்னொரு பிறகுக்காக காத்தில்லாமல் ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்வோம். கேட்கலாம், நான் வாழ்வை நீட்டிச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்கலாம் சில பேர். அந்த வாழ்வை நீடிக்கிறது எதுக்கு அப்படின்னாக்கா திரும்ப இந்த உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி அந்த இந்த வாழ்விலேயே நம்ம இந்த பிறவியிலேயே நம்ம கிருஷ்ணரை அடையிறதுக்கு வழி பண்ண அதுதான் புத்திசாலித்தனம் சொல்றாங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். என்னுடைய உறவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.